ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு பார்த்தோம்னா சிக்கன் பெப்பர் ஃப்ரை. ஃபஸ்ட்டு அதுக்கு சிக்கன் ஒரு 1 kg எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அது இந்த மாதிரி ஒரு கடாயில் எடுத்து வச்சுக்குங்க தனியாக. நெக்ஸ்ட்டு இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனோட பார்த்திங்கன்னா உப்பும் மஞ்சத்தூள் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு உப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் எடுத்து சிக்கன் கூட மிக்ஸ்அப் பண்ணிட்டோம். இப்போ மிக்ஸ்அப் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை பார்த்திங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸ் ட்ரை ஆகிற அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மசாலா நம்மளே ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா மிளகு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன். அதுக்கப்புறம் சோம்பு பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன். கசகசை ஒரு 1/2 ஸ்பூன் இருந்தால் போதும். பட்டை 1, அதுக்கப்புறம் வாசனைக்காக வேண்டி 2 ஏலக்காய். இந்த மெட்டீரியல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டு மிதமான சூட்டில் இது எல்லாமே பார்த்திங்கன்னா வறுக்க போகிறோம். மசாலாவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ பாத்திரம் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ இருக்கிற மெட்டீரியல் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டோம். ஒரு 2 to 3 மினிட்ஸ் பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் வதக்கிக்கிட்டே இருங்க. அது நல்லா வதங்கி ஒரு மசாலா வாசனை வரும். கரு விடக்கூடாது. இப்போ அதை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது சூடாகணுன்னே பார்த்திங்கன்னா மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டுட்டோம். இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு இப்போ மசாலா ட்ரை ஸ்டேட்ஸ்லேயே வச்சு நம்ம பார்த்திங்கன்னா அரைக்க போகிறோம். இது கூட வாட்டர் எதுவும் மிக்ஸ்அப் பண்ணக்கூடாது. அப்படியே அரைச்சி வச்சிடுறோம். இப்போ மசாலா ரெடி. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனோடனே பார்த்திங்கன்னா இப்போ அது கூட கடுகு உளுந்தை மிக்ஸ்அப் பண்ண போகிறோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை மிக்ஸ்அப் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா 1 by 1 பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டுட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தை இதில் ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்க போகிறோம். இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. இது கூட பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ண போகிறோம். தக்காளி 3 தக்காளி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 5-6 பூண்டு எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ மிக்ஸ்அப் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வதங்கிடுச்சு. இப்போ அது கூட பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ண போகிறோம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பார்த்திங்கன்னா அந்த இதை கிளறணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு கொஞ்சம் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ ஃபைனலாக பார்த்திங்கன்னா மசாலா இதில் மிக்ஸ்அப் பண்ண போகிறோம். மிக்ஸ்அப் பண்ணிட்டு அந்த சிக்கன் பார்த்திங்கன்னா மசாலாவில் நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். அதுக்கு தந்தாப்பில் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லா கிளறணும். இதை கூட பார்த்திங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு ஒரு 2 கிளாஸ் ஆஃப் வாட்டரை ஆட் பண்ண போகிறோம்.
ஒரு 10 to 15 மினிட்ஸ் வந்து சிக்கன் வந்து நல்லா வேகணும். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு, பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறதான்னு ட்ரை பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான சுவையான பெப்பர் சிக்கன் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பெப்பர் வந்து நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஹெல்த்துக்கு நல்லது. சளி இருமல் போன்ற பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சளி இருமல் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபைனலி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.